வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாளாக டெக் வீடியோஸ் பற்றி நம்ம பார்க்கவே இல்லை. சும்மா சால்ட்ரிங் ஐயன் எப்படி ப்ராப்பராக க்ளீன் பண்ணி எப்படி யூஸ் பண்ணணுன்றதை பற்றி பார்க்க போகிறோம். வீடியோவில் தெரியுதுன்னு நினைக்கிறேன். சில பேருக்கு தெரியும், சில பேர் புதுசாக பிகினர் யூஸ் பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஸோ இப்போ சால்ட்ரிங் ஐயன் யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் புதுசாக வாங்கும்போது நல்லா யூஸ் ஆகும். போக போக இந்த மாதிரி கரிப்படிஞ்சு தெரியுங்களா, இந்த கருப்படிஞ்சு இருக்கும்போது ப்ராப்பராக யூஸ் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்தமாரி சமயத்தில் எப்படி க்ளீன் பண்ணி யூஸ் பண்ணணுன்றதை பற்றி காட்ட போகிறேன். ஸோ இப்போ நான் அப்படியே சால்ட்ரிங்கில் வச்சா என்ன ஆகுதுன்னு பாருங்கள். பாருங்கள், ஒரு பால் மாதிரி இருக்குது. ஆனால் சரியாக அதில் டச் ஆகலை. லெட்டு அப்படியே கீழே விழுது பாருங்கள். மறுபடியும் லெட்டு வைக்கிறேன். ப்ராப்பராக அதில் இப்போ ஒட்டிக்கிச்சு. ஒரு சில டைம் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் என்ன பண்ணணுன்னா, இந்த மாதிரி நைஃப் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நைஃப் எடுத்து நல்லா மேலே ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும். ஃப்ரண்ட்டில் அந்த காப்பர் தெரிகிற வரைக்கும் நல்லா க்ளீன் பண்ணணும். இப்படி க்ளீன் பண்ணால் தான் அந்த லெட்டு கரெக்டாக அதில் விட்டோம். நீங்கள் இப்போ இந்த எட்ஜில் மட்டும் க்ளீன் பண்ணக்கூடாது, மேலேயும் அந்த காப்பர் தெரிகிற மாதிரி வீட்டில் தெரியுதுன்னு நினைக்கிறேன். எட்ஜ்லேயும் நல்லா க்ளீன் பண்ணணும். இந்த காப்பர் தெரிகிற அளவுக்கு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் லெட்டு வச்சிங்கன்னா ஃபுல்லாக நல்லா எடுத்துக்கணும். இது நல்லா ஷார்ப்பான நைஃபாக எடுத்துக்கோங்க. என்கிட்ட இதாக இருக்குது. ஸோ இது பார்த்திங்கன்னா இந்த கிளாம்ப்பு நான் ரெடி பண்ணது. லேத்து பட்டரில் போய்ட்டு நான் ரெடி பண்ணேன். ஸோ சின்ன போர்டு, சின்ன எக்யூப்மெண்ட்ஸ்லாம் சால்டர் பண்ணுறதுக்காக இதை ரெடி பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக நம்ம சால்டர் பண்ணலாம். இதை வச்சுட்டா நம்மளுக்கு தேவையான மாதிரி சால்டர் பண்ணலாம். 2 கிளாம்ப்பு பேட்டரி கிளாம்ப்பு. இதை பற்றி தனியாக நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன். இப்போ பேக் டு த டாபிக், நம்ம சால்டரிங்க்கு வந்துடலாம். கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிட்டோம். மேலே நல்லா க்ளீன் பண்ணிடணும். இது மேலே பார்த்தீங்கன்னா தெரியும். மேலே எந்த பக்கம் காட்டுறது, தெரியுதா? சால்டர் லெட்டு அழுக்காக இருக்கும். ஸோ நல்லா கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணணும். இந்த காப்பர் தெரிகிற அளவுக்கு க்ளீன் பண்ணால் தான் லெட்டு வச்சோடனே ஃபுல்லாக கிட்ட இருக்கும். கீழே விழாது. லெட்டு பால் மாதிரி உருட்டிகிட்டு இருக்காது. கம்ப்ளீட்டாக எல்லா இடமும் டச் ஆகும். சால்டரிங் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். மேலேயும் நல்லா கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிட்டா அந்த ஹீட்டில் லெட்டு சடனாக பிடிச்சிக்கும். மேலே க்ளீன் பண்ணாமல் எட்ஜில் மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் நினச்ச மாதிரி சால்டர் பண்ண முடியாது. எதுக்காக வீடியோ பண்ணுறேன்னா, நிறைய பேர் ப்ராஜெக்ட்லாம் பண்ணுவீங்க, எல்லாமே பண்ணுவீங்க, நம்ம சால்டரிங் மட்டும் பண்ண வராது அவங்களுக்கு. ஸோ நீங்கள் பண்ணுற மிஸ்டேக்லாம் என்னென்னா, ஒரு சில விஷயம் இதுவாக இருக்கும். சால்டரிங் கூட நல்லா பண்ணிகிட்டே இருப்பீங்க, ரொம்ப நாள் கழித்து இந்த மாதிரி பிரச்சனை வரும்.
ஸோ இது தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி தலைவலி பிரச்சனை வராது. ஸோ இப்போ வந்து நீங்கள் லெட்டு வச்சு பாருங்கள். இவ்வளோ லெட்டு இழுத்தாலும் எல்லா இடமும் இதுவாகுது, கீழே விழாது. முன்னே வந்து கீழே வந்துச்சு பார்த்தீங்களா, இப்போ விழாது. நான் அதிகமாக வச்சுருக்கேன். இப்போ ப்ராப்பராக வந்து எல்லா இடமும் டச் ஆகுது. ஸோ உங்களுக்கு சால்டரிங் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே காய்ஸ், அதே மாதிரி வந்து பேஸ்ட்டு வந்து ரொம்ப முக்கியம். சால்டர் பண்ணும்போது நல்ல பேஸ்ட்டாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போதைக்கு இருக்கிற பேஸ்ட் இதுதான். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் சால்டரிங் எப்படி பண்ணுறதுங்கிறத பற்றி நான் சொல்கிறேன். சார்ஜிங் வயர் எல்லாம் கனெக்ட் பண்ணுறதை பற்றி எப்படிங்கிறத பற்றி வீடியோ எடுத்து போடுறேன். ஓகே, இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இது வந்து ஒரு பிராண்டட் சால்டர். இது வந்து நான் ஆன்லைனில் வாங்கினேன். சால்ட்ரான் பிராண்டு, நல்லாயிருக்கும். ஒன்று ஃபேன் போட்டு நம்ம யூஸ் பண்ண முடியாது. ஃபேன் போட்டு யூஸ் பண்ணால் ஹீட் வந்து கரெக்டாக லிட்டில் வந்து இதுவாகுது. இது விலை கம்மியில் இருக்கிறது நீங்கள் வாங்கினீங்கன்னா எப்படி வேணால் யூஸ் பண்ணலாம். ஆனால் அது ஓவர் ஹீட் ஆகும். இது கரெக்டான டெம்பரேச்சரில் யூஸ் ஆகும், நல்லாயிருக்கும், நல்லா லாங் லைஃப் வரும். ஸோ இந்த மாதிரி பிராண்டடாக வாங்கினீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி வைஸ் பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் எல்லோரும் இந்த மாதிரி சின்ன சின்ன ப்ராஜெக்ட் பண்ணும்போது சால்டரிங் எப்படி பண்ணணும்னு தெரியாமல் இருப்பீங்க. தெரியாதவங்களுக்கு இந்த மாதிரி விஷயம் தெரிஞ்சுக்கணும் தான் அந்த வீடியோ எடுத்து போகிறேன். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.